நினைத்தபடி வாழலாம் என்றுதான் காதலித்தேன். ஆனால் உன்னை நினைத்தபடியே வாழ்வேன் என்று நினைக்கவில்லை. உன் நினைவுகளை மட்டுமே சுமப்பதால்தான் என்னவோ தனிமை மட்டுமே எனக்கு சொந்தமாகி போனது. அவளின் அனுமதி இல்லாமல் அவளை காதலித்ததால்தான் அவளும் என் அனுமதி இல்லாமல் என் காதலை நிராகரித்து விட்டாள். பிரிவை நினைத்து கவிதை எழுதினேன். காகிதம் நனைந்து விட்டது. பிறகு தான் தெரிந்தது வந்தது. கவிதை அல்ல, என் கண்ணீர் என்று. மனம் வலிக்கும் போதெல்லாம் மறக்காமல் வந்து விடுகிறது. உன் நினைவு இல்லை என்று தெரிந்தும் துடிக்கிறது, வேண்டும் என்று. கற்பனை என்று தெரிந்தும் துடிக்கிறது, கண்கள் காண வேண்டும் என்று. நான் என்று தெரிந்தும் துடிக்கிறது, என் இதயம் நீ என்று. மறக்க வேண்டும் என்றுதான் நினைப்பேன். அவளை பார்க்கும் வரை அதை கூட மறந்து விடுகிறேன். அவளை பார்க்கும்போது கனவுகளைப் போலவே யாருக்கும் தெரியாமல் கலைந்து போகிறது ஒரு சிலரின் காதல். என்னை உன் மனசிறையில் தானே வைக்கச் சொன்னேன். ஏன் உன் அப்பாவிடம் சொல்லி மத்திய சிறையில் வைத்தாய்? உன்னை மறக்க எடுத்த அத்தனை முயற்சிகளும் தோற்று போகிறேன். உன்னை கண்ட அந்த நொடியில் விழிகளை மூடினேன். உறங்குவதற்காக அல்ல, உன்னை காண்பதற்காக. அதிலும் எனக்கு ஏமாற்றம்தான் தந்தாய். கண் சிமட்டாமல் உன்னை பார்க்க ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போது கண் சிமிட்டும் நேரமாவது பார்க்க ஆசைப்படுகிறேன். மறக்க சொல்கிறாய், எதை மறப்பது? உன்னில் தொலைத்த என்னையா? என்னில் தொலையாமல் இருக்கும் உன்னையா? நினைக்கும் போதெல்லாம் நிலை குலைய வைக்கிறது உன் நினைவுகள்.